நான் ஏஏ சாஸ்தா டென்டல் கிளினிக்லேருந்து டாக்டர் ஏ பாமா சிவகுமார் பேசுகிறேன். நிறைய எபிசோடு பார்த்துட்டோம், நிறைய பல்லை பற்றியே பேசிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் வேறு பற்றி பேச நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் இப்போ இருக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸுனால் ஒன்றுமே கிடையாது. அவங்க வேலையும் இல்லாமல் எல்லார் வேலையும் சேர்த்து செய்கிறது தான், வேறு எந்த பிரச்சனையும் இல்லை அதில். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால் நமக்கு என்ன தொந்தரவு வரப்போகுது அதை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை யார் மேலே கோவப்படுறோமோ அவங்க மேலே கோவம் காமிக்கலை அப்படின்னா அன்னைக்கு நைட்டு பூரா அவங்க மேலே கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. இதனால தான் என்ன நடக்கும் அப்படின்னா நைட்டு பூரா அவங்க பல்ல கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது எங்களோட டெர்மினாலஜி என்ன சொல்லுவோம் அப்படின்னா நைட் கிரைண்டிங் அப்படின்னு சொல்லுவோம். இது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு வெயிட் லிஃப்டரு வெயிட்டை தூக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? கை ரெண்டும் பிடிச்சிரும். இதே மாதிரி தான் நம்ம பல்ல போட்டு நறுநம் கடிச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த சதை ரெண்டு பக்கம் இருக்க சதையும் பிடிச்சிரும். காலையில் எந்திரிச்சோனையும் பார்த்தா வாயை திறக்கிறதுக்கு பல்ல விளக்கிறதுக்கு வாயை திறக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா வாயெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக பல்ல கடிக்கிறது. நான் எங்கே கடிக்கிறேன், நீங்கள் கடிக்கிறது உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கணும் தான் தெரியும். ஸோ இது என்ன அப்படின்னா ஒரு சின்ன அறிகுறி. எந்த அறிகுறி? நீங்கள் பல்ல கடிக்கிறீங்களா இல்லையான்றதுக்கு என்ன அறிகுறி அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்காண்டி வாயை திறக்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக கஷ்டப்பட்டு வாயை திறக்கிறோம் அப்படின்னாலே நீங்கள் பல்ல கடிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம். இது ஆரம்ப நிலையில் ரொம்ப ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். நீங்கள் பக்கத்தில் இருக்க உங்கள் டென்டிஸ்ட்டை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பல்ல கடிக்கிற தன்மையை பொறுத்து அது என்ன மாதிரி சரி பண்ணலாம் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஸோ அதை சரி பண்ணிக்கங்க. இதை விட என்ன ஆகும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒத்த தலைவலி வரும், ரெண்டு பக்கம் தலைவலிக்கும், கழுத்தெல்லாம் வலி வர சுச்சுவேஷன்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஆரம்ப கட்ட நிலையிலேயே இதெல்லாம் சரி பண்ணிக்கங்க.